ஓம் ஸ்ரீ மகதீஸ்வராய நமகம். ஓம் ஸ்ரீ மகதீஸ்வராய நமகம். எல்லா மலை போற்றி. ஐயா வணக்கம். வணக்கம் சுவாமி. 6 வயசு முதல் 60 வயசு 100 வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கும் சுகர்ன்றாங்க. இது எதனால வருது? இதுக்குண்டான தீர்வு கிடைக்குமா? சுகரை பத்தி கேக்குறீங்க. ஆமா. இப்போ சுகர் எதனால வருதுன்ற கேள்விக்கு உங்களுக்கு பதில் வேணும். ஆமா. அதாவது சாமி, இப்போ ஒரு 20-30 வருஷம் அதிகமாக யாரும் நம்ம செப்பல் போட மாட்டோம், காலை செருப்பு போட மாட்டோம். ஆனால் இந்த 72,000 நாடி நரம்புகளும் நம்ம கால் பார்த்தால தான் இருக்கு. அப்போ நம்ம கல்லுகளை மிதிக்கும் போது எல்லா சக்கரங்களும் வந்து ரன்னிங் ஆகும். இந்த பூமியில வந்து நம்ம காலை வைக்கிறது இல்லை. ஏதாவது ஒரு கரண்ட் டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து இறத்து கொடுக்குறாங்க. எதுக்கு? எர்த்து பாசம் கரண்ட் லைட் நல்லா கரெக்டாக எரியும் அப்படின்னு கொடுக்குறாங்க. ஆனா இந்த பஞ்சபூத்த